ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பழைய மர வீடு இருந்தது. அதில் அரு என்ற ஒரு சிறுவன் தன் பெற்றோருடன் வசித்து வந்தான். அருவுக்கு ஒரு வயதுதான். வேறு யாரும் பார்க்க முடியாத விஷயங்களை பார்த்து எப்போதும் சிரிப்பான். ஒவ்வொரு இரவும் ஜன்னல் வழியாக நிலவொளி பிரகாசிக்கும் போது அரு சிரித்துக்கொண்டே அறையின் மூலையை நோக்கி தன் சிறிய கைகளை நீட்டுவான். ஒரு இரவு அருவின் அம்மா, அவன் ஏன் அந்த வெற்று மூலையில் எப்போதும் சிரிக்கிறான் என்று யோசித்தாள். ஆனால் அந்த மூலை காலியாக இல்லை. பிக்கோ என்ற ஒரு சிறிய மென்மையான பேய் அங்கே வசித்து வந்தது. பிக்கோ சிறிதும் பயப்படவில்லை. அவர் ஒரு மேகத்தைப் போல மென்மையானவர், இரவு விளக்கைப் போல ஒளிரும் குழந்தைகளை நேசித்தார். அவருக்கு ஒரே ஒரு கனவுதான் இருந்தது, ஒரு நண்பரை உருவாக்குவது. ஒவ்வொரு இரவும் பிக்கோ அருவின் தொட்டிலுக்கு அருகில் மிதந்து சிறிய மின்னும் விளக்குகளை காற்றில் நடனமாடச் செய்வார். அரு சிரித்து கைதட்டுவார். பிக்கோ பல வருடங்களில் முதல் முறையாக மகிழ்ச்சியாக இருப்பார். ஒரு புயல் இரவு விளக்குகள் அணைந்தன. மின்னல் தாக்கியது. அரு அழுது எழுந்தார். தனது சிறிய நண்பன் பயந்து போனதைக் கண்ட பீகோ கீழே கையை நீட்டி அருவை ஒரு சூடான ஒளிரும் போர்வையில் போர்த்தினான். அருவின் அழுகை உடனடியாக நின்றது. புயல் அமைதியானது. பெற்றோர் ஓடி வந்தபோது அருவின் தொட்டிலைச் சுற்றி ஒரு மெல்லிய ஒளி இருப்பதைக் கண்டார்கள். பின்னர் அது மெதுவாக மேகங்களுக்குப் பின்னால் நிலவொளி போல மங்கியது. அன்று முதல் அரு இருளைப் பற்றி ஒருபோதும் பயப்படவில்லை. ஏனென்றால் அவனுடைய கண்ணுக்குத் தெரியாத நண்பன் பிகோ தன்னை கவனித்துக் கொண்டிருப்பதை அவன் அறிந்திருந்தான். பிகோ, வா.